வீட்டுக்கு வாடா பிரியாணி போடுறான்னு என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான். நானும் அம்மாவுக்கு கால் பண்ணி சாப்பாடுல தண்ணி ஊத்திடுவேன்னு சொல்லிட்டேன். செரிமானம் ஆகுமேன்னு சொல்லிட்டு ஸ்வீட் பீடெல்லாம் வாங்கிட்டு அவன் வீட்டுக்கு போனா கார்த்தி நடிச்ச பிரியாணி படத்தை போடுறான். வந்த கோவத்துக்கு வெறும் வாயில பீடா போட்டுன்னு வந்துட்டேன். வீட்டுக்கு போனாலும் தண்ணி ஊத்துன சாப்பாடுதான். வர கோவத்துக்கு இங்க நான் தான் சக்திவேல் ராயன் கத்தனம் போல இருக்கு.